ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல். இன்றைக்கி காலை வேலையை ஆரம்பித்தாச்சு. இன்றைக்கி தம்பிக்கு லீவ் விட்டாச்சு. பாப்பா 2 பேருக்கு தான் ஸ்கூலு. காலையில காஃபி போட்டு கொடுத்துட்டு ஒரு சைடு சாதம் வச்சுருக்கேன். இன்றைக்கி மதியத்துக்கு பொரிச்ச குழம்பு தான் வைக்க போகிறேன். அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் போட்டு காய்கறி முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு, கேரட், பலாக்கொட்டையெல்லாம் போட்டு வைக்கிறேன். நல்லா செம்ம டேஸ்டியாக இருக்கும் இந்த குழம்பு. காலை சாப்பாட்டுக்கு இட்லியும் தேங்காய் சட்னி தான் வைக்கிறேன். குழம்பெல்லாம் தாளித்து ஊற்றியாச்சு. ஓரளவு எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. தொட்டுக்கிறதுக்கு முட்டை தான், அவிச்ச முட்டை தான் வச்சுருக்கேன் பாப்பாவுக்கெல்லாம். தம்பிக்கு இட்லி வேண்டாமா அப்படின்ட்டா. சரின்னு தோசை ஊற்றிருக்கேன். முட்டை தோசை தான் ஊற்றிருக்கேன். பெப்பர்லாம் போட்டு நல்லா செம்ம டேஸ்டியாக இருக்கும். காலை சாப்பாடு எடுத்து வச்சுட்டேன். பாப்பாவுக்கெல்லாம் இட்லியும் கொஞ்சம் தேங்காய் சட்னியும் பூண்டு துவையலும் வச்சுருக்கேன். சாப்பிட்டுட்டு கிளம்ப வேண்டியதான். மதிய சாப்பாட்டுக்கு சாப்பாட்டில் போட்டு கிளறல, குழம்புலாம் தனியாக எடுத்து வச்சுட்டேன். கிளறி கொடுத்தோம்னா அந்தளவுக்கு நல்லா இருக்காது, சப்புன்னு போயிடும் சாப்பாடு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.